ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்ஆர் கிரியேஷன். நான் உங்கள் திருமணி. இன்றைக்கி நம்ம ஆரோக்கிய குறிப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேவையற்ற கொழுப்பை கரைக்க உதவும் கத்தரிக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா இவங்க, கத்தரிக்காயினாலே ஒரு அரிப்பு ஒரு அலர்ஜியை ஏற்படுத்தும் தான் கேள்விப்பட்டிருப்போம். அது தேவையில்லாத கொழுப்பை கரைக்குதா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். கத்தரிக்காய் வெள்ளை, ஊதா, கருப்பு போன்ற நிறங்களில் காணப்படுகிறது. மேலும் அதில் இரும்பு சத்து, புரதம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், கால்சியம், இது எல்லா சத்துக்களுமே நிறைந்திருக்குதுங்க. விட்டமின் அதிகமாக இருக்கிறதுனால நாக்கில் ஏற்படும் அலர்ஜியை போக்குவதில் முக்கிய பங்காற்றுகிறது நம்ம கத்தரிக்காய். வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன் முதலியவற்றையும் குணப்படுத்தும் காய்கறிகளுள் கத்தரிக்காயும் ஒன்றுங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த கத்தரிக்காயை பிஞ்சாக சாப்பிடுவதே நல்லது. முற்றிய பெரிய காய்களை சாப்பிடும் போது தான் உடம்புல அரிப்பு ஏற்படுது. இது தெரியாம தான் கத்தரிக்காய் சாப்பிட்டாலே அரிப்பு வரும் அப்படின்னு பொதுவாகவே நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அது தவறுங்க. பிஞ்சு கத்தரிக்காய் ரொம்ப நல்லது. முற்றிய கத்தரிக்காய்களை சாப்பிடும் போது தான் அது உடலில் ஒரு விதமான அரிப்பை ஏற்படுத்துது. குறிப்பாக பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் வளர்ந்து பிஞ்சாக பறித்து சாப்பிடக்கூடிய காய்கறிகளில் இதுவும் ஒன்றுங்க. இது தக்காளிக்கு இணையானது. இவற்றை ஈடு செய்யும் வகையில தான் விட்டமின் பி தக்க வகையில் இதில் இருக்குதுங்க. இதனால நாம் சாப்பிடும் மற்ற உணவுகளையும் உடனடியாக சிதைத்து சத்தாக மாற கத்தரிக்காயில் உள்ள விட்டமின் பி தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முற்றிய காய்கள் உடல் வளர்ச்சிக்கு தான் பயன்படுகிறது. காரணம், இதில் விட்டமின் ஏ அதிக அளவில் இருக்குதுங்க. ஆனால் அதையும் நம்ம அளவாகத்தான் பயன்படுத்த வேண்டும். இதனால விட்டமின் ஏ நம்மளுக்கு கண் பார்வை திறனை அதிகரிக்க உதவி செய்யுது. கத்தரிக்காய் வற்றலும் உடம்பில் சூட்டை ஏற்படுத்துதுங்க. நீர் கணத்தை குறைக்கிறது. உடல் பருமனையும் குறைக்கிறது. உடம்பில் சொரிசிறங்கு புண் உள்ளவர்கள் கத்தரிக்காயை தவிர்ப்பதுதான் உங்களுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.